வணக்கம். எலக்ட்ரானிக்ஸ் ட்ரெயினிங் இன் தமிழ். எலக்ட்ரானிக்ஸ் ட்ரெயினிங் இன் தமிழ் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சம் டூல்ஸ். நம்ம சர்வீஸுக்கு தேவையான டூல்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கம்பெனியோடைய ஒரு ஹாட் கன் பற்றி பார்த்துட்ருக்கோம், அல்லது ஹீட் கன்னு கூட சொல்லலாம். இதில் என்ன பர்பஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால், நமக்கு இப்போ ஒரு சிஆர்டி டிவி அல்லது ஒரு மதர் போர்டு வருது. அதை தின்னரில் வாஷ் பண்ணுறோம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் அது இண்டக்ஷன் ஸ்டவ் போர்டாக இருந்தாலும் சரி, இல்லை இன்வெர்ட்டர் வருது இல்லையா, இன்வெர்ட்டர் போர்டு, இல்லை இன்டோர் அவுட்டோர் ஏசியில் வர போர்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். வாஷிங் மிஷினில் வர போர்டெல்லாம் அப்படி தான் இருக்கும். அதை சர்வீஸ் பண்ணும் பொழுது அந்த போர்டை என்ன பண்ணும், தின்னர் வாஷ் பண்ணுவோம். தின்னர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அது நார்மல் கண்டிஷனுக்கு கொண்டு வரணும்னா ஜஸ்ட்டு ஒரு வார்ம் அப் பண்ணணும். அந்த வார்ம் அப் பண்ணுறதுக்கே இந்த கன் தேவைப்படுது. சரி, வேறு இப்போ நமக்கு என்ன தேவைப்படும்? ஏன்னா வெவ்வேறு அப்ளிகேஷன் இது பொதுவாக ஹார்ட்வேர் ஷாப்பில் கிடைக்கக்கூடியது. அதாவது ஒரு வாலில் இருக்கக்கூடிய ஒரு பெயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த பெயிண்ட் வராத பெயிண்ட் அதை அப்ளை பண்ணி பெயிண்ட்டை அப்படியே சுரண்டி எடுக்கிறதுக்கு, அல்லது ரீடெக்கரேட்டிங், இதுக்கு தான் இந்த பர்பஸுக்கு தான் இது யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? வேறு என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இப்போ சோலார் பேனலில் பேட்ரி மேக் பண்ணலான்னு சொல்லியிருக்கோம். அப்படி ஒரு பேட்டரியை மேக் பண்ணும் பொழுது ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்கு நாம் ஒரு சீட்டு யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஹீட் ஸ்ட்ரிங் டியூப்னு சொல்லுவோம், ப்ளூ கலரில். ஸோ அதை யூஸ் பண்ணும் பொழுது அதை நம்ம என்ன பண்ணணும், நல்ல ஒரு நீட்டாக பேக் பண்ணணும். அப்படின்னா அப்போ இந்த இடத்துல இந்த காட்கன் தேவைப்படும். ஓகேவா? ஒரு அப்ளிகேஷன் உங்களுக்கு தேவையும் போது எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் $850 வரும், 850. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதில் 2 கண்ட்ரோல் இருக்கும். இதில் கண்ட்ரோல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது இருக்குது. இதில் ஆஃப் இருக்குது, நடுவில் லோ இருக்குது, ஹை இருக்குது, அப்ளிகேஷன் இருக்குது. நம்ம இதில் எப்படி வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் ஸ்டாண்டர்டு இருக்கிறதுனால நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஃப்ரண்டில் என்ன செய்யணும், நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸாக வேணும், ஒரு பாயிண்ட்டாக வேணும் அப்படின்னா இதை கப்பை யூஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலிமா என்ன பண்ணலாம், ஏரியா சின்னதாக இருந்தால் கூட நம்ம அதில் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஹாட் கன் அல்லது ஹீட் கன் தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். இதோடய ப்ரைஸ் $850 வரும். ஓகேவா? இந்த மாதிரி நம்ம ப்ராசஸில் இனி ஃபியூச்சரில் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி பண்ணும்பொழுது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி மேட், ரெட் கலர் மேட், இம்போர்ட்டட் மேட். ஓகேவா? இந்த மேட்டில் இருக்குது. ஏற்கனவே இதை பற்றி சொல்லியிருக்கோம். இந்த 4 கார்னரில் மேக்னெட் இருக்கும். மொபைல் ஃபோன் சர்வீஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இப்போ எல்லா சர்வீஸ் ஃபீல்டும் இது யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சிலிக்கான் மேட்டு. ஓகேவா? இது $650 காஸ்ட் வரும். ஏன்னா இந்த மாதிரி ஹாட் ப்ராசஸ் ஹீட்டில் ப்ராசஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நமக்கு ஒரு மேட்டு தேவைப்படும். முதல்ல ப்ளூ கலர் ப்ளூ கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது, தென் ரெட் கலர் இருக்குது. ஓகே, உங்களுக்கு தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தா அடுத்தது இந்த மாதிரி குளோகன் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் $550 சொல்லியிருக்கேன். நல்ல குவாலிட்டி, நல்லாயிருக்கும். ஓகேவா? இதை பற்றி ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், முடிஞ்சவங்க அதை பார்த்துக்கலாம். எலக்ட்ரானிக்ஸ் ட்ரெயினிங் இன் தமிழ் சேனல் மூலிமா ஆன்லைன் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். ஆன்லைனில் உங்களுக்கு பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் லெவல் 1, லெவல் 2 சிஆர்டி டிவி, செல்ஃபோன் ட்ரைனிங், எல்சிடி எல்இடி டிவி ட்ரைனிங், இண்டக்ஷன் ஸ்டவ், ஆல் எஸ்எம்பிஎஸ், யூபிஎஸ் இன்வெர்ட்டர், எமர்ஜென்சி லைட் அண்ட் 5.1 ஹோம் தியேட்டர் அசம்பிளிங் அண்ட் ட்ரபிள் ஷூட்டிங், டிஃப்ரெண்ட் கிளாஸஸ் நடத்திட்டு இருக்கோம். எலக்ட்ரானிக்ஸ் ரொம்ப அற்புதமான ஃபீல்டு. யாரோ ஒருத்தர் சொல்லிக் கொடுத்தா தான் புரிஞ்சுக்க முடியும். அதைத்தான் ஆன்லைனில் உங்களுக்கு வீடியோவாக பெர் டே ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு சேரும். இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோன்னா ஒரு சிலிக்கான் மேட், ரெட் கலர் மேட் பார்த்துருக்கோம். தென் உங்களுக்கு ஒரு ஹாட் கன் பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். என்ன பர்பஸ் யூஸ் பண்ணால் பேட்டரி மேக் பண்ணும்போது அது ஃபினிஷ் பண்ணுறதுக்கு தேவைப்படும், அல்லது ஒரு தின்னர் வாஷ் பண்ணி அந்த போர்டை ட்ரை பண்ணும்பொழுது நமக்கு இது தேவைப்படும். ஓகேங்களா? தென் இது ஒரு குளூகன் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஓகே, தென் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அடுத்தது, இந்த சால்டர் ஃபீடர் கன். இது என்னென்னா, இப்போ இந்த பிசிபிலாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். எங்களுக்கு ஆர்டர் நிறைய வரும், ஆம்பிளிஃபையர் ஆர்டர்ஸு, இந்த மாதிரி ப்ராஜெக்ட் ஒர்க்கு, இங்கெல்லாம் டிஃப்ரெண்ட் பிசிபி இந்த மாதிரிலாம் இப்போ 6 சேனல், 10 சேனல், 11 சேனல் இப்படியெல்லாம் ஆர்டர் வரும். அப்போ எல்லாம் நாங்கள் அசம்பிள் பண்ணும்போது நாங்கள் இந்த ஃபீடர் கன் தான் யூஸ் பண்ணுவோம். கிட்டத்தட்ட 1 ஹவருக்குள்ளே 10 போர்டு 20 போர்டு ரெடி பண்ணிடுவோம். ப்ராக்டிஸ் ஆச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிசிபி இப்படி தான் வரும். எந்த ஒரு போர்டாக இருந்தாலும் இப்படி அசம்பிள் பண்ணி தான் கொடுப்போம். நீங்களும் அசம்பிள் பண்ணணும்
அப்படின்னா இந்த மெட்டீரியல்ஸ்லாம் தேவைப்படும். எதெல்லாம் தேவைப்படும்? இந்த ஃபீடர் கன் தேவைப்படும். இது சம்மந்தமான ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு ஸ்பிண்டில், இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், லெட் ரோலு இதில் லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணி இந்த ஹோல்ஸ் வழியாக, இந்த டியூப் வழியாக லெட்டு வெளியே வந்துடும். 22 kg பெஸ்ட்டு லெட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஹீட்டர் இருக்குது. இந்த டிப்பு வந்து வளைஞ்சிருக்கும். லெட்டு வந்து இதில் டிப்பில் படும்போது இந்த இடத்துல என்ன உங்களுக்கு ஹீட் ஆகி லெட்டு உருகும். நம்ம எந்த இடமோ அந்த இடத்துல நாம் சால்டர் பண்ணிடலாம் பக்காவாக. ஓகே, வேகமாக குயிக்காக ப்ராசஸ் பண்ணணும், இல்லை நார்மலாகவே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா போர்டில் காம்பனன்ட்ஸ் எல்லாம் இன்சர்ட் பண்ணிவிட்டு வேகமாக நம்ம என்ன பண்ணிடலாம், சால்டர் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இது தேவைப்படும் வாங்கிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் வந்து 1050 வரும். ஓகேங்களா? என்னென்னு இது பற்றி செப்பரேட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நிறைய பீஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் இன்னொரு கான்செப்டில் பார்க்கலாம்.